Hello guys, welcome to Padviksha. So economics la pathinga nama last topic videos la vandha na indifference curve oda assumptions schedule. Indifference curve na enna marginal rate of substitution oda diminishing marginal rate of substitution. So idellam paathirundhom ellarkum purinjirukum nanikiren. So andha topic kana video link vandha description box la playlist link a kuduthirpen. So neenga paathu therinjikalam. So indha lesson kana book back answers venum nanichingana ko adhiyum na kuduthirken. So neenga paathu therinjikalam. So next pathinga properties of the indifference curve topic. So in the topic paakalam properties of indifference curves. Indifference curves are subjective and unique to each person. Nevertheless, they have in common the following properties. So oru oru person ku vera vera mari indifference curve maarum. Ena na vandu endha oru combo vena choose pannuven. So endha oru indifference curves vena choose pannuven. Appo indifference curve oda or enna enna properties irukum apdigiradhu indifference curve oda characteristics and features enengiradha paakaporum. So first one pathina indifference curve must have negative slope. So as we have seen in the demand schedule and demand curve neenga paathum purinjirukku nanikiren. So and the demand curve and the law of demand la namba paathirukkom eppome vandu law of demand the demand curve slopes downwards slopes downwards na it is a negative slope. So it is slopes downwards is a negative slope appadina enna artham na oru product so rendu oru commodity oru price commodities and price pathi dhaan namba paapom. So commodities and price la pathinga nammalku quantity demanded and price namba differentiate panuvom law of demand la. So na yen and example solren na so nama law of demand oda diagram paatha ungalku theriyum the demand curve slopes downwards yen na nammalku price increase aachna quantity demanded decrease aagum price டிக்ரீஸ் ஆச்சுன்னா குவான்டிட்டி டிமாண்டட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது ஏன் நடக்குதுன்னா ஏதாவது ஒரு திங் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆச்சுன்னா மற்ற அந்த அனதர் திங்கும் நம்மளுக்கு சேஞ்சஸ் கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு நெகட்டிவ் ஸ்லோப் தான் கொடுக்கும். ஸோ அதுக்கான மீனிங் தான் அங்கே பார்க்க போகிறோம். அண்ட் இன்ஃபரன்ஸ் கர்வ் ஹேஸ் அ நெகட்டிவ் ஸ்லோப் விச் டினோட்ஸ் தட் இஃப் த குவான்டிட்டி ஆஃப் அ கமாடிட்டி வை டிக்ரீசஸ் த குவான்டிட்டி ஆஃப் த அதர் எக்ஸ் மஸ்ட் இன்க்ரீஸ் இஃப் த if the consumer is to stay on the same level of satisfaction a necessary consequence of the non-satiety postulate the curve that do not have negative slope such as those shown in the diagram 2.17 cannot be indifference curves in all the three case of combinations B is clearly preferable to combination A. So இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்டிஃபரன்ஸ் கர்வ் எப்போவுமே இட் ஹேஸ் டு ஸ்லோப் நெகட்டிவ்லி ஸோ ஸ்லோப்ஸ் டவுன்வர்ட்ஸ் ஏன்னா எப்போவுமே இப்போ இந்த இன்டிஃபரன்ஸ் கர்வ் ரெண்டு கமாடிட்டிக்காக பார்ப்போம். ஸோ ரெண்டு கமாடிட்டியோட காம்பினேஷன்ஸில் பார்க்கும்போது கமாடிட்டி எக்ஸ் அண்ட் கமாடிட்டி ஒய் இருக்கும்போது ஏதாவது ஒரு கமாடிட்டியை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் எனக்கு இன்னொரு கமாடிட்டியில் அடிஷ்னலாக கிடைக்கும். அப்போது எனக்கு நான் வந்து எக்ஸை ஒய்யை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு எக்ஸில் அடிஷ்னலாக கிடைக்கும். அப்போ எனக்கு எக்ஸில் அடிஷ்னலாக கிடைக்கும் போது ஒய்யில் டிக்ரீஸ் இருக்கு இல்லையா அப்போ அது எனக்கு நெகட்டிவாக ஸ்லோப் ஆகும். ஸோ அப்போ நெகட்டிவாக ஸ்லோப் ஆகும்போது இட் ஹேஸ் டு ஸ்லோப் டவுன்வர்ட்ஸ். அப்போ அந்த மாதிரி டவுன்வர்ட்ஸாக இருக்கும்போது எனக்கு என்ன இருக்கக்கூடாதுன்னா இப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே இட் ஷோஸ் தட் ரெண்டு ப்ராடக்ட்டுக்குமே ஈக்குவலான லெவல் ஸோ ரெண்டு ப்ராடக்ட்டுமே ஈக்குவல் லெவலில் இருக்கும்போது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. ஏன்னா ஏதாவது ஒரு ப்ராடக்டை நான் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் எனக்கு ரெண்டு ப்ராடக்ட்டுமே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போது ரெண்டு ப்ராடக்ட் சேம் லெவலில் இருக்கும்போது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஸோ அப்போ ரெண்டு ப்ராடக்ட் சேம் லெவலில் இருக்குன்னா இந்த மாதிரி வந்து கர்வ்ஸ் இருந்தால் தான். ஸோ இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது இன்டிஃபரன்ஸ் கர்வில். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வி ஹாவ் இன்டிஃபரன்ஸ் கர்வ்ஸ் ஆர் கான்வெக்ஸ் டு தி ஆரிஜின். ஸோ இன்டிஃபரன்ஸ் கர்வ்ஸ் ஆர் நாட் ஒன்லி நெகட்டிவ்லி ஸ்லோப்ட் பட் ஆர் ஆல்சோ கான்வெக்ஸ் டு தி ஆரிஜின் த கனெக்டிவிட்டி convexity of the indifference curves implies that not only the two commodities are substitutes for each other but also the fact that the marginal rate of substitution between the goods decreases as a consumer moves along indifference curve.
ஸோ இப்போது எனக்கு வந்து எப்போவுமே ஒரே மாதிரி ஒரே ரீஜனில் இருக்க முடியாது இன்டிஃப்ரென்ஸ் கர்வ். ஏன் ஒரே ரீஜனில் இருக்க முடியாதுன்னா, இப்போது எனக்கு வந்து ரெண்டு ப்ராடக்ட்ஸ், ஸோ ரெண்டு கமாடிட்டி, கமாடிட்டி ஒன், கமாடிட்டி டூ இருக்கும்போது எனக்கு கமாடிட்டி ஒன்னோட ப்ராடக்ட் ப்ரைஸிங் நார்மலாக இருந்து கமாடிட்டி டூவோட ப்ராடக்ட் ப்ரைஸிங் வந்து ப்ளஸ் டூவாக மாறுதுன்னா எனக்கு கண்டிப்பாக வந்து இன்டிஃப்ரென்ஸ் கர்வில் சேஞ்சஸ் இருக்கும். ஏன் சேஞ்சஸ் இருக்குன்னா, நான் என்கிட்ட இருக்கிற மற்ற காம்பினேஷன்ஸை நான் சூஸ் பண்ணுவேன். அப்போ மற்ற காம்பினேஷன்ஸ் சூஸ் பண்ணும்போது நான் இன்டிஃப்ரென்ஸ் கர்வில் மூவ்மெண்ட் நடக்கும். ஏன் மூவ்மெண்ட் நடக்கும், ஐசி ஒன்லேருந்து ஐசி டூக்கு நான் மாறுவேன். அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது ஒரே ஆரிஜினில் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நான் இந்த ஆரிஜினில் தான் இருப்பேன் அப்படிங்கிறது கிடையாது, நான் மாறிட்டே இருப்பேன். ஏன்னா என்னோடய சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். பிகாஸ் எனக்கு ஒரு ப்ராடக்ட் அண்ட் அனதர் ப்ராடக்ட் ரெண்டுமே வந்து ஈக்குவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும். ஏதாவது ஒன்று நான் சாக்ரிஃபைஸ் பண்ணாலும், ஸோ தட் இஸ் த மீனிங். நெக்ஸ்ட், இன்டிஃப்ரென்ஸ் கர்வ் கேன் நாட் இன்டர்செக்ட். ஆமாம். ஸோ நம்ம பார்த்தா ஐசி ஒன், ஐசி டூ, ஐசி த்ரீ அந்த இன்டிஃப்ரென்ஸ் மேப்பில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ எந்த ஒரு இன்டிஃப்ரென்ஸ் கர்வும் இன்டர்செக்ட் ஆகாது. ஸோ அதுக்கான குட் மீனிங் இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் பார்த்து இங்கே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்டிஃப்ரென்ஸ் மேப்பில் வந்து எதுவுமே வந்து ஒன்றுத்துக்கு ஒன்றுத்துக்கும் டச் பண்ணல. ஸோ இதுக்கான மீனிங் என்னென்னா, இன்டிஃப்ரென்ஸ் கர்வ் வந்து ஒரு ஒரு கர்வ் அது அதுக்கான ஒரு மீனிங் தான் கொடுக்கும். ஸோ ஐசி ஒன் இஸ் அ லோயர் இன்டிஃப்ரென்ஸ் கர்வ். ஸோ ஒரு ஒரு மீனிங்னா என்னென்னா, ஐசி ஒன் எனக்கு லோயர் லோயர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும், ஐசி டூ மீடியமாக இருக்கும், அண்ட் ஐசி த்ரீ இஸ் அ லாங்கர் ஒன். ஸோ எனக்கு லாங்கர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஹையர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுவேன், அதில் நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவேன். அட் த பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன், ஸோ எனக்கு இன்டர்செக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா, எனக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டும் ஒரு ஐசி கர்வ் இன்னொரு ஐசி கர்வ் இன்டர்செக்ட் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்னா, ஸோ ஏ இஸ் ஈக்குவல் டு பி, வெராஸ் ஏ இஸ் அன் அப்பர் ஐசி அண்ட் பி இஸ் ஆன் த லோயர் ஐசி, திஸ் இஸ் நாட் பாசிபிள். ஸோ எனக்கு ஏ இஸ் ஈக்குவல் டு பி ஆகாது. எனக்கு என்ன ஆகும்னா, ஏ இஸ் கிரேட்டர் தேன் பியாக இருக்கலாம், அண்ட் பி இஸ் லெஸ்ஸர் தேன் சியாக இருக்கலாம். அப்போது ஏ இஸ் கிரேட்டர் தேன் சி. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நான் ஏ சூஸ் பண்ணுவேன். அப்போது எனக்கு ஏ இஸ் ஈக்குவல் டு பியாக இருக்கீங்க, ஏ அப்படி பியாக இருக்குன்னா இன்டர்செக்ட் ஆகுதுங்க. ஏ இஸ் ஈக்குவல் டு பி அப்படி இருந்தால் நான் சூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருந்தால் மட்டும், சாக்ரிஃபைஸ் இருந்தால் தான் நான் சூஸ் பண்ணுவேன். ஸோ அப்போ எனக்கு ஹையராக எது இருக்கோ நான் அதை சூஸ் பண்ணுவேன், இல்லை எனக்கு எது சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குதோ நான் அதை சூஸ் பண்ணி மூவ் பண்ணுவேன். நெக்ஸ்ட், இன்டிஃப்ரென்ஸ் கர்வ் டு நாட் டச் த ஹாரிசான்டல் ஆர் வெர்டிகல் ஆக்சஸ். ஸோ நம்ம வந்து கிராஃப் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த கிராஃபில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு கர்வுமே தட் நெவர் டச்சஸ். ஸோ இஃப் தே டச் த ஆக்சஸ், இட் வயலேட்ஸ் த பேசிக் அசம்ஷன் தட் கன்சியூமர் பர்ச்சேசஸ் டூ கமாடிட்டிஸ் இன் அ காம்பினேஷன். ஸோ நான் வந்து ஒரு ப்ராடக்டை காம்பினேஷனில் வாங்கும்போது எனக்கு வந்து எந்த ஒரு கர்வுமே இந்த இதையே டச் பண்ணாது. எனக்கு எப்போவுமே பாயிண்ட்ஸ், ஸோ ஐ வில் ஜாயின் த பாயிண்ட்ஸ், ஐ வில் ஜாயின் த பாயிண்ட்ஸ், அந்த பாயிண்ட்ஸில் தான் எனக்கு கர்வ் வந்து டச்சஸ் ஆகும். ஸோ இந்த பாயிண்ட்டை நான் வந்து ஜாயின் பண்ணால் எனக்கு கர்வ் கிடைக்கும். ஸோ அப்போ எனக்கு அந்த பாயிண்ட்ஸ் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட் எனக்கு எந்த ஒரு டைமுமே இந்த ஒய் ஆக்சஸையும் எக்ஸ் ஆக்சஸோட அந்த கர்வ்ஸ் வந்து ஆக்சஸை டச் பண்ணாது. பர்ச்சேசிங் ஒன்லி ஒன் கமாடிட்டி மீன்ஸ் மனோமேனியா தட் இஸ் கன்சியூமர்ஸ் லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இன் அதர் கமாடிட்டி ஆர் இஸ் இன்சிஸ்டன்ஸ் ஆன் பர்ச்சேசிங் த ஒன்லி ஒன் கமாடிட்டி. ஸோ எனக்கு நான் வந்து ஒரு ப்ராடக்ட் மேலே ரொம்ப லை ஆகிட்டா இன்னொரு ப்ராடக்டை வாங்க மாட்டேன். ஸோ அது கிடையாதுல இன்டிஃப்ரென்ஸ் கர்வ். இன்டிஃப்ரென்ஸ் கர்வ்னா எனக்கு ரெண்டு ப்ராடக்ட்மே வேணும், ரெண்டு ப்ராடக்ட் இல்லை எந்த ஒரு காம்போ வாங்கினாலும் நான் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுவேன். ஸோ இன்டிஃப்ரென்ஸ் கர்வ் இஸ் டு நாட் டச்சஸ் தி எக்ஸ் ஆக்சஸ் ஆர் ஒய் ஆக்சஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, வி ஹவ் சீன் த ப்ராப்பர்ட்டிஸ், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் லைன் ஆர் பட்ஜெட் லைன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக். டிமாண்ட் ஃபார் அ குட் டிபெண்ட்ஸ் அப்பான் ப்ரிஃபரன்ஸ் ஃபார் த குட் அண்ட் பர்ச்சேசிங் பவர். ஸோ எனக்கு டிமாண்ட் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம், டிமாண்ட் ஒரு குட்க்கு எப்படி வருதுன்னா, ஒன்று நான் அந்த பொருளுக்கான ப்ரிஃபரன்ஸ் எனக்கு இருக்கும், இல்லை என்னோடய பர்ச்சேசிங் பவர் இன்க்ரீஸ் ஆகியிருக்கலாம் ஒரு டிக்ரீஸ் ஆகியிருக்கலாம். ஸோ த ப்ரிஃபரன்ஸ் பேட்டர்ன் இஸ் ரெப்ரசன்டட் பை செட் ஆஃப் இன்டிஃப்ரென்ஸ் கர்வ்ஸ். த பர்ச்சேசிங் பவர் டிபெண்ட்ஸ் ஆன் இஸ் மணி இன்கம் அண்ட் ப்ரைஸ் ஆஃப் த கூட்ஸ். த மணி இன்கம் அண்ட் ப்ரைஸ் லெவல் ஆர் ரெப்ரசன்டட் பை பட்ஜெட் லைன்.
ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா பட்ஜெட் லைன். என்னோடய பட்ஜெட் லைன் அண்ட் என்னோடய ப்ரிஃபரன்ஸ் மேட்ச் ஆகும்போது நான் அந்த ப்ராடக்டை எனக்காக ஓன் பண்ணிப்பேன். ஸோ The budget line is a downward sloping straight line connecting x axis and y axis as follows. So budget line na enna na na vandu enoda budget line fix panniduven adhula en product vandu pricing um enoda preference um equal aagudhan paakkuradha budget line. BA so BA is the budget line with a given income. So enakku with a given income BA is the budget line given income. C bar OA. So C bar OA is the price of the commodity Y and C bar OB is the buy is the price of the commodity X. The budget line is the line joining various combination of goods which the consumer can buy at given prices and income. எனக்கு பட்ஜெட் லைன் பார்த்தீங்கன்னா ஐ ஹாவ் சி. ஸோ எனக்கு வந்து பட்ஜெட் லைனை சின்னு சொல்லும்போது ஐ மீன் லைக் என்னோடய இன்கம்மை நான் சின்னு சொல்லும்போது நான் என்னோடய பட்ஜெட் லைன் அண்ட் என்னோடய இன்கம் அண்ட் என்னோடய ப்ரிஃபரன்ஸ் ஃபார் த கமாடிட்டி ஈக்குவலாக இருக்கும்போது நான் அதை சூஸ் பண்ணுவேன். இல்லை இப்போ ஏ இருந்ததுன்னா ஏ சூஸ் பண்ணுவேன். ஐ மீன் லைக் ஒய் கமாடிட்டி இருந்ததுன்னா ஒய் கமாடிட்டி சூஸ் பண்ணுவேன். எக்ஸ் கமாடிட்டி இருந்ததுன்னா எக்ஸ் கமாடிட்டி. ஸோ என்னோடய பட்ஜெட் லைனுக்கு ஈக்குவலாக போகணும். என் கன்சியூமரோட மெயின் திங்கே என்னென்னா நான் அந்த பொருளை வாங்கும்போது நான் ரேஷனல் கன்சியூமராக இருப்பேன். ரேஷனல் கன்சியூமர்னால் என்னென்னா நம்ம வந்து மினிமமாக தான் செலவு பண்ணுவோம், ஆனால் மேக்ஸிமம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். அப்போ எனக்கு அந்த மாதிரி இருக்கும்போது என்னோடய பட்ஜெட் லைனுக்கு கரெக்டாக வரணும். நான் வந்து 20,000 rupees தான் இந்த சோஃபா வாங்குறதுக்கு செட் பண்ணியிருக்கேன். நான் 20,000 விட்டு நான் தாண்ட மாட்டேன். ஆனால் 20,000 நான் பார்க்குற ப்ரிஃபரன்ஸ் கலர் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே எனக்கு செட் ஆகணும். 20,000 விட நான் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணுறேன்னா எனக்கு இட் கோஸ் அவுட் டு த பட்ஜெட் லைன். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்சியூமர் ஈக்விலிபிரியம். ஸோ நான் எப்போ சமநிலையாக ஆவேன். சமநிலைனா என்ன? நான் வந்து எனக்கு சப்ளையும் இருக்கணும், டிமாண்டும் இருக்கணும், ரெண்டும் இருக்கும்போது என் ப்ரைஸும் கரெக்டாக நான் போட நினைக்கக்கூடிய ப்ரைஸும் அந்த மார்க்கெட் ப்ரைஸும் கரெக்டாக இருந்தால் நான் வந்து கன்சியூமர் ஈக்விலிபிரியம் இருப்பேன். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். த கன்சியூமர் ரீச்சஸ் த ஈக்விலிபிரியம் அட் த பாயிண்ட் வேர் த பட்ஜெட் லைன் இஸ் டான்ஜென்ட் ஆன் த இன்டிஃபரன்ஸ் கர்வ். டான்ஜென்ட்னா என்னென்னா எனக்கு நான் நினைக்கக்கூடிய அந்த தாட் என்னென்னா நான் போடக்கூடிய பணம் நான் வந்து 20,000 rupees போடணும்னு நினைக்கிறேன். டான்ஜென்ட்டாக எப்போ இருக்கும்னா 20,000 rupees போட நினைக்கிறேன். எனக்கு பிடிச்ச ப்ரௌன் கலரில் இருக்குது அண்ட் உடன் சோஃபாவாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நான் என்னோட பட்ஜெட் லைனை தாண்டாமல் இருக்குது. ஸோ பட்ஜெட் லைனில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னோடய பட்ஜெட் லைனுக்குள்ளே வந்துருச்சுன்னா இது எல்லாமே சேர்த்து எனக்கு அந்த டான்ஜென்ட் பாயிண்ட் கிடைக்கும். டான்ஜென்ட் பாயிண்ட்னால் என்னென்னா வேர் என்னோடய சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் என்னோடய கலர் ப்ரிஃபரன்ஸ் அண்ட் என்னோடய பணம் நான் செலவு பண்ணக்கூடிய பணம் எல்லாமே கூடி அந்த பட்ஜெட் லைனுக்குள்ளே வரும்போது நான் ஈக்விலிபிரியம் ரீச் ஆவேன். ஸோ கன்சியூமர் ஈக்விலிபிரியம் ரீச் ஆவாங்க. ஸோ டி இஸ் த பாயிண்ட் ஆஃப் ஈக்விலிபிரியம் ஆஸ் பட்ஜெட் லைன் ஏபி இஸ் டான்ஜென்ட் ஆன் த இன்டிஃபரன்ஸ் கர்வ். IC3 த அப்பர் ஐசி விச் இம்ப்ளைஸ் மேக்ஸிமம் பாசிபிள் லெவல் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ இங்கே எனக்கு IC1, IC2, IC3, IC4 இருக்குது. எனக்கு இங்கே IC3 இஸ் த மேக்ஸிமம் லெவல் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம சொல்கிறோம். ஸோ மேக்ஸிமம் லெவல் ஆஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு எப்போ கிடைக்கும்னா என்னோடய பட்ஜெட்டுக்குள்ளே நான் போட்ட பட்ஜெட் அண்ட் அந்த பட்ஜெட் லைனுக்குள்ளே ஆர் அந்த ஃபால்ஸ் அந்த பட்ஜெட் லைன். ஸோ இட் ஃபால்ஸ் அந்த பட்ஜெட் லைனில். ஸோ அந்த பட்ஜெட் லைனில் நான் வாங்கக்கூடிய காஃபி அண்ட் டீ வந்து சேம் ப்ரைஸில் எனக்கு கிடச்சிது. ஸோ ப்ராடக்ட் எம் அண்ட் ப்ராடக்ட் என் வந்து என்னோடய பட்ஜெட் லைனில் கிடச்சிருக்குன்னா ஸோ அப்போ நான் கன்சியூமர் ஈக்விலிபிரியமில் ரீச் ஆக்குவேன். ஸோ அட் ஈக்விலிபிரியம் பாயிண்ட் த ஸ்லோப் ஆஃப் ஐசி ரெஃபர்ஸ் டு MRSXY. ஸோ மார்ஜினல் ரேட் ஆஃப் சப்ஸ்டியூஷன் டீ அண்ட் காஃபி ரெண்டுத்துக்குமே எனக்கு என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்ற பணத்தில் இருக்குது. அந்த ஸ்லோப் ஆஃப் BL பட்ஜெட் லைன் ரெஃபர்ஸ் டு த ரேஷியோ ஆஃப் எக்ஸ் ஆஃப் ப்ரைஸ் ஆஃப் பி. ஸோ பி ஆஃப் ப்ரைஸ் எக்ஸ் டிவைடட் பை ப்ரைஸ் பை தேர் ஃபோர் MRSXY. ஸோ MRSXY ப்ராடக்ட் XY இஸ் ஈக்குவல் டு ப்ரைஸ்
of x divided by price of y. ஸோ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, எனக்கு மார்ஜினல் ரேட் ஆஃப் சப்ஸ்டியூஷன் எப்படி நான் கண்டுபிடிப்பேன், மார்ஜினல் ரேட் ஆஃப் சப்ஸ்டியூஷன் எனக்கு எப்போது ரீச் ஈக்குவலாக இருக்கும் ஒரு ப்ராடக்ட்டில் அப்படின்னா, மார்ஜினல் ரேட் ஆஃப் சப்ஸ்டியூஷன் என்னென்ன நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சிடும். ஸோ அப்போ எப்படி எனக்கு ஈக்குவலாக இருக்கும்னா, ப்ராடக்ட் எக்ஸ், ஸோ ஒரு ப்ராடக்ட்கான ப்ரைஸும் இன்னொரு ப்ராடக்ட்கான ப்ரைஸும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கும்போது தான் நான் ஈக்குலிபிரியமாக அடைவேன். ஸோ திஸ் இஸ் த பாயிண்ட் வேர் ஈக்குலிபிரியம் நான் வந்து ரீச் ஆவேன். ஸோ எல்லாருக்கும் கன்சூமர் ஈக்குலிபிரியம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும்ன்றது புரிஞ்சிருக்கும். ஸோ நத்திங் பட் நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வி கேன் யூஸ் இட் இன் திஸ் எக்ஸாம்பிள் ஆல்சோ. நான் வந்து 100 marks, ஸோ 100 marks நான் வந்து 100 marks நான் வந்து 80 வாங்கணுன்ற எய்மில் இருந்திருக்கேன். ஸோ என்னோட எய்ம் தான் வந்து இங்கே, என்னோடய எய்ம் தான் வந்து என்னோடய தாட். அண்ட் என்னோடய எய்ம் எனக்கு 80 marks இருக்கும்போது, நான் அந்த 80 marks ஸ்கோர் பண்ணும்போது தான் நான் அந்த டேஞ்சன் பாயிண்ட்டில் நிற்பேன். ஸோ அப்போ எனக்கு IC3, ஸோ நான் இது ஜஸ்ட் அன் எக்ஸாம்பிளாக கொடுக்குறேன், டோன்ட் யூஸ் திஸ் எக்ஸாம்பிள் ஆன் தி எக்ஸாம்ஸ். ஸோ எனக்கு அந்த 80 marks நான் ஸ்கோர், ஐம் சாரி ஃபார் த சவுண்ட், 80 marks நான் ஸ்கோர் பண்ணும்போது நான் வந்து அந்த டேஞ்சன் பாயிண்ட்டில் நிற்பேன். ஏன்னா அதுக்கு மேலே இருக்கிற பாயிண்ட்டை நான் வந்து எதிர்பார்க்கல. எனக்கு மேக்ஸிமமாக 80 marks வாங்கினா போதுன்ற போது, 80 marks நான் வாங்கும்போதே எனக்கு அந்த டேஞ்சன் பாயிண்ட், தட் இஸ் ஈக்குலிபிரியம் அடைஞ்சிருவேன், சமநிலையாக நிற்பேன். ஏன்னா சமநிலைனா என்னென்னா, நான் படித்ததும் நான் எழுதுனதும் எனக்கு வந்த மார்க், ஸோ எல்லாமே ஈக்குவலாக எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. அதே மாதிரி தான் டீ அண்ட் காஃபி. ஸோ ரெண்டு ப்ராடக்ட்டும் நான் வாங்கும்போது அதுக்கான ப்ரைஸ் ரெண்டுமே சேர்த்தாப்பில் ப்ரைஸ் வந்து எனக்கு பட்ஜெட் லைனுக்குள்ளே வருது. அதுவே வந்து 45 rupees. ஸோ நான் வந்து செலவழிக்கணும்னு நினச்சது 45 rupees, அதுவே 50 rupees போச்சுன்னா அது அவுட் ஆஃப் பட்ஜெட் லைன் போகுது. ஸோ அவுட் ஆஃப் பட்ஜெட் லைன் போது IC4 எனக்கு வந்து மேக்ஸிமம் கிடையாது. எனக்கு மேக்ஸிமம் மிஸ் IC3. ஸோ IC3 நான் மேக்ஸிமம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடைஞ்சு நான் கன்சூமர் ஈக்குவிலிபிரியம்க்கு வந்துட்டேன். So yes, we have seen the consumption analysis chapter பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டாபிக்ஸ் எல்லாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரொடக்ஷன் அனாலிசிஸ் சாப்டர். ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் சாப்டர்ஸ் நம்மளுக்கு அடுத்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. I will just post those chapters in the next videos la kandipa post panren. Romba interesting ah irukum production analysis chapter, so kandipa na post panren. ஸோ கீப் ஆன் வாட்சிங். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் வந்து சேரும். அண்ட் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் இந்த கான்செப்ட் டிஸ்கஸ் பண்ணுறேன். அண்ட் இந்த லெசனுக்கான புக் பேக் ஆன்சர்ஸ், ஸோ புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. And yes, நம்ம வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாமா. Until then, bye.